நான் ரொம்ப சாதாரணமா இருக்கேன். வெள்ளை குதிரை ஒரு நாள் அது அடர்ந்த காட்டுக்குள்ள நடந்து போகும்போது கருப்பு நிற மழை மேகங்கள் பயங்கரமா கர்ஜிச்சது. பயந்த வெள்ளை குதிரை ஒரு பெரிய பாறைக்கு கீழே ஒளிஞ்சுக்கிச்சு. அப்போதான் மின்னல் சடசடன்னு பாறை மேல அடிச்சுது. அந்த மின்னலோட நிழல் வெள்ளை குதிரையோட உடம்புல கருப்பு கோடுகளா விழுந்துச்சு. அடடா, நான் இப்போ எவ்வளவு அழகா இருக்கேன். நீ இனிமே வெள்ளை குதிரை இல்ல, வரி குதிரை. உன் கோடுகள் தான் உன் அடையாளம். அதனாலதான் இன்னைக்கும் வரி குதிரைகள் அழகழகான கருப்பு கோடுகளோட ரொம்ப ரொம்ப அழகா இருக்குது.